வணக்கம். 5 வயசு சிறுமி 11 மாத குழந்தையை கொன்னது ஆந்திராவுல மிக பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஆந்திராவோட ஸ்ரீகாகுளத்துல இருக்கிற தம்பதிக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளாங்க. 5 வயதுல நிர்மலான்னு ஒரு குழந்தையும், 11 மாத ஹேமாஸ்ரீன்னு ஒரு குழந்தையும் இருக்கு. முதல் குழந்தை நிர்மலாவுக்கு 2வது குழந்தை பிறந்த பிறகு நம்மள சரியா கவனிக்க மாட்டிக்கிறாங்கன்ற ஒரு மனநிலை அந்த குழந்தைக்கு உருவாயிருக்கு. இந்த நிலைமையில 2 நாளைக்கு முன்னாடி பக்கத்து வீட்டுல 11 மாத குழந்தை ஹேமாஸ்ரீய தொட்டில்ல படுக்க வச்சிருந்திருக்காங்க. திடீர்னு அந்த குழந்தை காணாம போயிருந்துக்கு. 4-5 மணி நேரமா தேடி அந்த குழந்தை கிடைக்கல. அதுக்கப்புறமா மாடியில உள்ள தொட்டியில அந்த குழந்தை சடலமா மிதப்பதை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து போலீசார் அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரையும் விசாரணை செய்யும் போது இந்த 5 வயசு குழந்தையும் விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த குழந்தை எல்லாரையும் அதற வைக்கிற மாதிரியான ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கு. தங்கச்சி பாப்பா பிறந்ததுல இருந்து எனக்கு சரியான பாசம் கிடைக்கல அப்படின்னு அந்த குழந்தை சொல்லி, அதனால பாப்பாவை நான் தண்ணி தொட்டிக்குள்ள தூக்கி போட்டேன்னு ரொம்பவுமே யதார்த்தமா சொன்னதை போலீசார மிதற வச்சிருக்கு. அவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம கொஞ்ச நேரத்துக்கு திகைச்சு போய் நின்று இருக்காங்க. பின்பு போலீசார் பேச்சுவார்த்தை எல்லாம் முடிச்ச பிறகு 5 வயசு சிறுமியான நிர்மலா மீது வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த வழக்கு 2 நாள் கழித்து கோர்ட்டுக்கு விசாரணைக்கு வருது. இதை போல செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.